வணக்கம் மக்களே, நான் உங்க ராக்கி மனோ. ஆடலும் பாடலாம் அதிரடியா எங்க கிளம்பிட்டேன்னு சொல்லி பாத்தீங்களா? வீக்கெண்ட் ஆனாலே நமக்கு சரு கண்ட இடம் சொர்க்கம் தானே. பெங்களூர்ல என்னதான் வீக் டேஸ்ல ரொம்ப டிராபிக் அப்படின்னாலும் வீக்கெண்ட்ல எப்பா அதுக்கு மேல இருக்குப்பா. என்னடா இவ்வளவு கூட்டம், திருவிழாவா அப்படின்னு கேக்குறீங்களா? இல்லங்க, சாப்பிட மட்டுமே வந்த கூட்டம். அட என்ன ஐ தங்கலோ பெங்களூர் ஃபுட் ஸ்ட்ரீட்டினிலே. என்னதான் காலிஃபிளவர் சில்லிய வீட்டுல சாப்பிட்டாலும் தள்ளுவண்டியில சாப்பிடுற சுகம் இருக்கு, அடடா வேற லெவல் தாங்க. நம்ம சூடான எண்ணெயில பொரிச்ச காலிஃபிளவர், சீஸ், ஆனியன், மசாலாலாம் போட்டு பக்காவா தரமா நம்ம கையில கொண்டு வந்து கொடுத்தாரு. டேஸ்ட் உண்மையாவே சொல்ல போனா வேற லெவல் தாங்க. கண்டிப்பா ஃபுட் ஸ்ட்ரீட் போனா காலிஃபிளவர் சில்லிய மறக்காம ட்ரை பண்ணுங்க. அப்படியே மறக்காம சேனலையும் சர்ப்ரைஸ் பண்ணுங்க.